Hi friends, SV Karan Sarana Bazra. நம்ம YouTube channel வந்து SV Car Care. நம்ம போற வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னைக்கு வீடியோ பாத்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகல கம்ப்ளைண்ட் एक्चुअली அப்டேட் பண்ணோம். பார்த்தா வண்டி ஸ்டார்ட் ஆகல. கஸ்டமர் டீசல் ஊத்தி ஸ்டார்ட் ஆகல. கிராங்க் ஆகுது ஆனா ஸ்டார்ட் ஆகல. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தா கேஜும் ஏர்ல கஸ்டம் கம்ப்ளைண்ட். அப்புறம் பார்த்தா நம்ம டீசல் டேங்க் பாத்தீங்களா டேங்க்ல வந்து எலி வயர் கடிச்சிருக்கு. இது பத்தியும் தெரியும் உங்களுக்கு. இது மெயின் ஒயரில் கடிச்சிருக்கு ப்ளஸ் அந்த கேஜ் ஒரு கால் சொல்கிறேன் பார்த்தீங்களா இதுதான் எல்லோ கலர் ஒயரு இந்த எல்லோ கலர் தான் இந்த கேஜோட லைன் இது எவ்வளோ டீசல் உள்ள டேங்கில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கேஜில் காமிக்கும் எலி வந்து மோஸ்ட்லி வந்து நம்ம கடைக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த என்ன சொல்கிறது இந்த புகையில இந்த ஸ்ப்ரே இது ஒரு மிஷின்லாம் போடுவாங்க இந்த எலி வராமல் இருக்குது ஆனால் மீறியும் எலி கடிக்கும் இந்த மாதிரி கேஸுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன் இது பெனாயில் பார்த்திங்களா பெனாயில் வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம லைட்டாக எங்கெங்கே வருதோ அங்கங்கே ஸ்ப்ரே பண்ணுங்க வீல் ஆர்ச்சு இந்த இன்ஜின் ரூமு இங்கெல்லாம் ஒயர் பச்சலாம் அடிக்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அடிச்சு பாருங்கள் எலி மேக்ஸிமம் வராது இது ட்ரை பண்ணி பாருங்கள் இதுதான் நம்ம இது எலிக்கு வராமல் இருக்க அவாய்ட் பண்ணலாம் மேக்ஸிமம் ஒரு இது ட்ரை பண்ணி பாருங்கள் மெயினாக வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்